கேரளாவுல பெஞ்சிட்டு வரும் கனமழை காரணமா வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு போன்ற சம்பவங்களால ஒட்டுமொத்த மாநிலமும் தத்தளிச்சிட்டு இருக்கு. கடந்த 2018 நடந்த மழையை நினைவுபடுத்தும் வகையில கொட்டி தீர்த்துள்ள இந்த மழை கேரளாவுல பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிருக்கு. தென்கிழக்கு அரபிக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதால கேரளாவுல கடலோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து கனமழை பெஞ்சிட்டு வருது. இதனால திருவனந்தபுரம், கோட்டயம், மலப்புரம், ஆலப்புழா, இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர் மாவட்டங்கள்ல ஆறுகள்லயும் சாலைகள்லயும் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த நிலையில இந்த திடீர் மழைக்கு கொச்சி அறிவியல் பேராசிரியர் விளக்கம் கொடுத்திருக்காரு. காடுகளை தோட்டங்கள் மற்றும் பயிர் வயல்களா மாற்றுவது போன்ற மனித நடவடிக்கைகளால ஏற்படும் மேகவெடிப்பு தான் இந்த வானிலை மாற்றத்துக்கு காரணமா இருந்திருக்கும்னு சொல்லிருக்காங்க. தற்போது இந்த மழை குறைந்திருப்பினும் ஒரு 11 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த மழையிலும் வெள்ளப்பெருக்கிலும் சிக்கி இதுவரை 27 பேர் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது மாதிரியான இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் நியூஸ்டியனுடன்.